Hello students, I am Yodhinagaran sir. In this video we will learn how to find perimeter of a sector. Perimeter of a sector eppadi kandupidikkalam and the formula derivation we will see in this video. So I have given a sector to you. So idu or sector, a portion of a circle da namba sector nu solluvom. So idu center and idu vandu length of the arc, இது ஒரு arc, circle ஒரு part, இந்த boundary circumference ஒரு part. So this portion is a sector. So centerல இருந்து any இந்த point on the circle வந்து radius சொல்லுவோம். இப்போ நம்ம sectorல வந்து we will have two radius இருக்கும். இந்த பக்கம் ஒரு radius, இந்த பக்கம் ஒரு radius and ஒரு arc இருக்கும். நடுவுல வந்து central angle வரும். So perimeter means what? The outer boundary. Outer boundary distance. So perimeter of a sector equal to number ellathiyum add pannom in the distance plus in the distance plus in the distance. The total boundary number find pannom. Perimeter of a sector is equal to first number in the distance eduthukalam. It is L. In the distance plus in the distance vandu R. Plus in the distance or R. So L plus R plus R. எல்லாத்தையும் add பண்ணணும். அப்பதான் perimeter கிடைக்கும். So 1R plus 1R வந்து 2R. So L plus 2R units. இது distanceன்றதுனால unitsல இருக்கும். So perimeter of a sector, perimeter of any sector formula வந்து L plus 2R. So this is the formula. So if you know length of the arc and the radius of the given sector, நம்ம perimeter கண்டுபிடிக்கலாம். Perimeter of a sector is denoted by capital letter P. So we will calculate perimeter of a semicircle. Semicircle-னா circle-ல பாதி தான் நம்ம semicircle சொல்லுவோம். So அதுக்கு perimeter வந்து L plus 2R தான். So this is the center, this is the radius, இந்த பக்கம் radius. இந்த arc வந்து L-னு சொல்லுவோம். இது வந்து half of the circle, இந்த circumference வந்து half of the circle. So circumference of the circle நம்மளுக்கு தெரியும் 2 pi r. So இது semicircle உடைய length of the arc பார்த்தீங்கன்னா it is half of it, 2 pi r divided by 2 போட்டா we will be getting the length of the arc of semicircle. So which is 2 cancel ஆச்சுன்னா pi r வரும். So length of the arc of semicircle, length of semicircular arc வந்து pi r. மற்றபடி இருக்கிற செக்டார்ஸ்க்குலாம் நம்மளுக்கு லென்த் தெரியாது. ஆனால் செமி சர்க்கிள் கூடிய லென்த் ஈஸியாக நம்ம ஃபைண்ட் பண்ணலாம். ஏன்னா நம்ம சர்க்கம்ஃபரன்ஸ் ஆஃப் சர்க்கிள் தெரியும் 2πr, அதில் பாதி தான். ஸோ லென்த் ஆஃப் த செமி சர்க்குலர் ஆர்க் வந்து πr. ஸோ எல்லுக்கு பதிலாக நம்ம πr-னு யூஸ் பண்ணலாம். ஸோ லென்த் ஆஃப் த செமி சர்க்குலர் ஆர்க் நம்மளுக்கு தெரியும் πr. ஸோ எல்லுக்கு பதில் πr பிளஸ் 2r. ஸோ ரெண்டுத்தில் ரெண்டு டேர்ம்லேயும் பார்த்தீங்கன்னா ஆர் காமனாக இருக்குது. ஸோ வி வில் டேக் காமன் அவுட். ஸோ இதில் என்ன பெண்டிங் இருக்குன்னா பை பிளஸ் 2. ஸோ ஆர் நான் காமனாக வெளியே எடுத்துட்டேன். ஸோ இதில் பேலன்ஸ் வந்து பை பிளஸ் சைன் பண்ணும். இதில் ஆர் காமனாக போயிடுச்சு வெளியே. ஸோ 2 பை பிளஸ் 2 ஆர் யூனிட்ஸ். ஸோ திஸ் இஸ் த பெரிமீட்டர் ஆஃப் அ செமி சர்க்கிள். இதே போல் நம்ம குவாட்ரண்ட்டுக்கும் கண்டுபிடிக்கலாம். பெரிமீட்டர் ஆஃப் அ சர்க்கிள் குவாட்ரண்ட். ஸோ அதுக்கு ஃபார்முலா வந்து எல் பிளஸ் 2R தான். So this is a quadrant. Quarter of a circle na namba quadrant solvom. So this part is radius, this part is radius and the in the part length of the arc. Idu vandu quarter of circumference of a circle. Circumference of a circle vandu 2 pi r. Adha 4 la or part. So divide by 4 panninga in the length of the arc namla kadaikum. 2 pi r divided by 4. Semi circle la 2 pi r divided by 2 potom. ஏன்னா அது ஹாஃப், அது ஒன்ல டூ பார்ட் வந்து 1/2 போடுவோம். இது 4 பார்ட் இருந்ததுனால 1/4 போடுவோம். சர்க்கம்ஃபரன்ஸ் ஆஃப் த சர்க்கிள் டிவைடட் பை 4. ஸோ 2 ஒன்ஸ் ஆர் 2 டூ சார். ஸோ பேலன்ஸ் 2 வில் பி ஹியர். ஸோ பை ஆர் பை 2. ஸோ லென்த் ஆஃப் த குவாட்ரன்ட் வந்து பை ஆர் பை 2. ஸோ எல்லுக்கு பதிலாக நம்ம பை ஆர் பை 2 யூஸ் பண்ணிக்கலாம். செமி சர்க்கிளுக்கும் குவாட்ரண்ட்டுக்கும் மட்டும்தான் நம்மளுக்கு லென்த் அந்த வேல்யூ தெரிய வரும்.
மற்றபடி அதர் செக்டார்ஸ்க்கு நம்ம லென்த் எல்னே வச்சு தான் பண்ணணும். ஸோ ரெண்டு டேர்ம்லேயும் ஆர் காமனாக இருக்குது, டேக் காமன் அவுட். ஸோ காமனாக வெளியே ஆர் போயிடுச்சுன்னா வில் பி ஹேவிங் பார்த்தீங்கன்னா இந்த டேர்மில் பை பை டூ மட்டும் இருக்கும், ப்ளஸ் ஆர் போயிடுச்சுன்னா டூ மட்டும் இருக்கும் ஆர். ஸோ பை பை டூ ப்ளஸ் டூ ஆர் யூனிட்ஸ். ஸோ திஸ் இஸ் த பெரிமீட்டர் ஆஃப் அ சர்க்குலர் குவாட்ரண்ட். ஸோ எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஜென்ரலாகவே பெரிமீட்டர் ஆஃப் அ செக்டார் வந்து எல் ப்ளஸ் டூ ஆர். செமி சர்க்கிள் அண்ட் குவாட்ரண்ட் மட்டும் இந்த ஸ்பெஷல் ஃபார்ம்ல நம்ம தேவைப்படும் போது யூஸ் பண்ணலாம். Students write down these formulas. Perimeter of a sector P, which is L plus 2R units. Perimeter of a semicircle, this is denoted by capital P. Pi plus 2R units. Perimeter of circular quadrant P equal to pi by 2 plus 2R units. So, perimeter of a sector kandupikra, some examples we will see now. See the example. Find the perimeter of the following sector. Central angle equal to 120 degree, diameter is equal to d equal to 12.6 centimeter, and pi value we have to take it as 3.14. So we have to find what perimeter of the sector kandupidikanum. Adukku enna enna theva? Length and radius theva. Length question la kuduthirukangala illa, radius um kudukala, but diameter kuduthirukanga 12.6. idhula irundhu nama radius ah varavekkalam. So radius equal to diameter by 2, 12.6 divided by 2 panna we will be getting 6.3 centimeter. So radius on the 6.3 centimeter. Adukaprama question la kuduthirukonda central angle theta is given to us. Theta equal to 120 degree. So theta kuduthirukanga, radius irukku. So radius nammalku theriyum, 2 is constant, l nammalku theva. So how to find l? Theta irundha radius irundha namba length of the arc kandupidikalam. We have the formula l equal to theta by 360 into 2 pi r. In the formula la pota namukku length of the arc kadaikum, correct ah? So theta 120 degree divided by 360 into 2 into pi value kuduthirukanga in the question, 3.14 it solliranga. So 3.14 into radius is what, 6.3. so idellam potu calculate panna namukku length kadaikum. அதுக்கப்புறம் ஃபைனலாக நம்ம ஆட் பண்ணலாம். ஸோ நவ் வி ஹவ் டு டூ த கேன்சலேஷன். 121 சார், 123 சார், ஆல்ரெடி நம்ம இந்த கேன்சலேஷன் பண்ணியிருக்கோம். டூ டேபிளில் வச்சு டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. இது ஆக்சுவலாக 120 டேபிளில் கேன்சல் ஆகும். 121 சார், 123 சார். அகைன் நம்ம இந்த 3யும் 6.3யும் நம்ம கேன்சல் பண்ணலாம். ஸோ நம்ம வந்து கேன்சல் வித் 3 டேபிள், 31 சார், 32 சார், 6. ஸோ 2 போட்டாச்சு, பாயிண்ட்டு 3 1 3. ஸோ 2.1 வரும். கேன்சலேஷன் ஓவர் ஆயிடுச்சு, டினாமினேட்டர் 1 வந்ததுனால. தென் வாட் இஸ் லெஃப்ட்? 2 இன்ட்டு 3.14 இன்ட்டு 2.1 மல்டிப்ளை பண்ணணும். ஸோ 3.14 இன்ட்டு 2 பண்ணியிருக்கேன், 6.28. இங்கே ரெண்டு டெசிமல் பிளேஸ் இருக்கிறதுனால ரெண்டு டிஜிட் விட்டுட்டு லாஸ்ட் வந்து விட்டுட்டு பாயிண்ட் வச்சுருக்கேன். தென் 6.28 இன்ட்டு தேர்ட் ஒன் வந்து 2.1 மல்டிப்ளை பண்ணால் வில் கெட் திஸ் ஆன்சர், 13.189. ஏன் த்ரீ டிஜிட்ஸ் விட்டிங் பாயிண்ட் வச்சுருக்கோன்னா 1 2 3, த்ரீ டெசிமல் பிளேசஸ் அது. ஸோ லாஸ்ட்லேருந்து 3 டிஜிட் விட்டு பாயிண்ட் வைக்கணும். ஸோ இப்போது நம்ம 2 டிஜிட்டோட ரவுண்ட் ஆஃப் பண்ணுவோம். தேர்ட் டிஜிட் பார்ப்போம், 8 5 ஆர் மோர் இருந்தால் செகண்ட் டிஜிட்டில் 1 ஆட் பண்ணுவோம். ஸோ 13.19 நம்ம ஆல்ரெடி இந்த சம் பார்த்துருக்கோம். ஸோ எல் ஈக்குவல் டு 13.19 சென்டிமீட்டர் லென்த் கண்டுபிடிச்சிட்டோம். 13.19 சென்டிமீட்டர். இப்போ நம்ம பெரிமீட்டர் கண்டுபிடிக்க வேண்டியதுதான். நம்மளுக்கு பெரிமீட்டருக்கு லென்த் அண்ட் ரேடியஸ் தேவை, ரெண்டுமே இப்போ இருக்குது. ஸோ வி கேன் ஃபைண்ட் நவ் பி ஈக்குவல் டு எல் ப்ளஸ் டூ ஆர் யூனிட்ஸ். எல் வந்து 13.19 ப்ளஸ் 2 இன்ட்டு ஆர் வந்து 6.3. ஸோ டயாமீட்டர் வந்து 2 டைம்ஸ் ஆஃப் ஆர், 2 ஆர். ஸோ டைரெக்டாக நீங்கள் இந்த வேல்யூ போடலாம். ஸோ மற்ற சம்க்குலாம் கன்ஃபியூஸ் ஆவீங்களேன்ட்டு நான் அப்படி போட்டிருக்கேன். 2 இன்ட்டு ரேடியஸ், ஸோ 2 into 6.3 மல்டிப்ளை பண்ணிங்கன்னா வில் பி கெட்டிங் 12.6. 13.19 ப்ளஸ் 12.6 ஆட் பண்ணிங்கன்னா வில் பி கெட்டிங் 25.79. ஸோ ப்ராப்பர்லி அரேஞ்ச் த டெசிமல் நம்பர்ஸ். அப்புறம் நம்ம ஆட் பண்ணியிருந்தேன், இங்கே எதுவுமே இல்லைன்னா 0. ஸோ 9 0 9, 1 6 7, பாயிண்ட் வச்சுருந்தோம். 2 3 5, அண்ட் 1 1 வந்து 2, 25.79. ஸோ பெரிமீட்டர் ஈக்குவல் டு
25.79 cm unit kandipa edanum samla kuduthirukanga centimeter so it is distance perimeter equal to 25.79 cm so students based on this concept you try other sums so in the sum la diameter kuduthanal dhaan nam radius la kandupidich panirukom sometimes radius direct ah kuduthuvanga appo idhella pannadhinga so question paathukku adukke etha maari pananum inga diameter kuduthadanal nam radius kandupidich panirukom radius kuduthanga neenga direct ah r value 2 into r indathila nam poda vendi varum 2 into r இங்க एक्चुअली டயாமீட்டர் கொடுத்திருக்காங்க 2 into r தான் வந்து டயாமீட்டர் சோ நாம அப்படியே எடுத்துக்கலாம் பட் அதர் சம்ஸ்ல நம்ம कंफ्यूज நீங்க कंफ्यूज ஆக கூடாதுன்னு 2 into r னே எடுத்துக்கேன் 2 into r வந்து 6.3 மல்டிப்ளை பண்ணுங்க you will get this value சோ ஃபைனலா நம்ம ஆட் பண்ணனும் then we will be getting perimeter try different sums